சார் 2026 நல்லதுக்கான வருஷமா அமைய போதா இல்லைனா நிறைய டிசாஸ்டர்ஸை பார்ப்போம் அது போல வருஷமா அமைய போதா? பிலிப்பைன்ஸ் நாட்டில் நீங்க எப்பவுமே அங்க ஃப்ளட் தான், மிகப்பெரிய அளவிலான நீர்நிலை தாக்குதல்கள் அங்க வரக்கூடிய வாய்ப்புகள் 2026 உண்டு. 2026 தண்ணில கண்டம். ஏன்னா சந்திரன் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணம். இப்போ ஏற்கனவே பேண்டமிக் ஒன்று பார்த்துட்டோம், கொரோனா வைரஸ். 2026 கொரோனால ஒரு புது வேரியன்ட் வர வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா புதுசா ஒரு நோய் தொற்று, புதிய நோய் தொற்றுகள் வருமா? கண்டிப்பாக வரும். கொரோனா அளவுக்கு சொல்றீங்களா? இந்த விமான விபத்துகள் 2026 இப்ப தொடர்ந்த மாதிரி விமான விபத்துகள் கண்டினியூ ஆகுமா? இந்தியாவில் 1 அல்லது 2 பெரிய விமான விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் 100% உண்டு. மறுபடியும் பயமுறுத்தவோ எந்த ஒரு தப்பான நோக்கத்தில் சொல்லல. வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இந்த ஷோவை பற்றி சொல்லணும்னா ஆரம்பிக்கிறப்ப சந்தோஷமாக ஆரம்பிக்கிறேன், ஆனால் கான்டென்ட் முடிகிறப்ப நீங்கள் எப்படி எடுத்துக்க போகிறீங்கன்னு தெரியல. பிகாஸ் புத்தாண்டு பிறக்க போதில் இந்த வருஷம் இட் மீன்ஸ் 2026 என்னென்னலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆப்வியஸாக பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய நடக்க போகுது, ஆனால் கூடவே நெகட்டிவ் எந்த அளவுக்கு அதிகமாக நடக்க போகுது, இதை பற்றி தான் முழுக்க பேச போகிறோம். இதை பற்றி கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, அதுக்கு பதில் சொல்ல கரெக்டான பர்சன் இருக்கணும்ல. வேறு யாரும் இல்லை, நம்ம சேனல் பார்க்குறவங்க நல்ல பரிச்சயமான முகம் தான் சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள், ஜோதிட கலாநிதி. அவர்கிட்ட நிறைய இருக்கு கேட்க. நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை பார்க்குறேன். நல்லா இருக்கு சார். 2026 இந்த வருஷம் நல்லதுக்கான வருஷமாக அமைய போதா இல்லைனா நிறைய டிசாஸ்டர்ஸை பார்ப்போம்ல அது போல வருஷமாக அமைய போதா? அதாவது ஆங்கில புத்தாண்டை பற்றி நம்ம பேசுகிறோம். இங்கே ஜோதிடத்தை எடுத்தீங்கன்னா அது தமிழ் புத்தாண்டை நோக்கி தான் அதை பார்க்கணும். அது மாதிரி பார்க்கும்போது ஏப்ரல் 14 தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கையில் பர்த்டே கூட பார்த்தீங்கன்னா ஜூன் 30, ஜூன் 15 நட்சத்திர பிறந்த நாள் அப்படிங்கிறதே மறைஞ்சே போச்சு. முந்தைய காலத்தில் ஒரு 30 வருஷம் முன்னாடி பிறந்த நாள்னா நட்சத்திர பிறந்த நாள் தான், ஆங்கில பிறந்த நாள் அல்ல. அதனால் நாம் தமிழ் குடிமக்கள், நம்ம தமிழில் 27 நட்சத்திரங்கள் இருக்குது, திதி இருக்குது, கரணம் இருக்குது. இதை வச்சு தான் எதையுமே நம்ம பார்ப்போம். ஒரு மறைந்தால் கூட அது திதியை வச்சு தான் நம்ம அவருக்கு காரியங்கள் எல்லாம் கூட செய்கிறது உண்டு. இப்போ ஆங்கில புத்தாண்டு ஏன் பார்க்குறோன்னா எல்லா இடத்துலையும் ஆங்கில புத்தாண்டு தான் பார்க்க வேண்டிய யதார்த்த சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் ஒரு 2 பெரிய கிரக மாற்றங்கள் இருக்குது. ஒன்று சனிப்பெயர்ச்சி, வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மார்ச் 6 பெயரவிருக்கின்ற சனி மீனத்திற்கு போவார். அதுக்கு அடுத்தது குரு பயிற்சி, அதாவது ஜூன் 2ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வரக்கின்ற இந்த குரு பகவான் அங்கே உச்சம் பெறுவார். இந்த 2 பயிற்சியை தவிர ராகு கேது பயிற்சியெல்லாம் கூட வருஷ கடைசியில் வருது. அது முக்கியமா அப்படிங்கிறத அதை விட முக்கியமானது இந்த குரு சனி பயிற்சி. இந்த 2 பயிற்சியை தான் நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய அவசியம். ஒரு சின்ன கிரக மாற்றங்கள் நிகழ்விலிருந்து மனித இனம், ஜியோகிராஃபிக்கல் அஸ்ட்ராலஜி இப்போ நீங்கள் பேசக்கூடியது, எல்லா விதமான பிரபஞ்சங்கள்லையும் அந்த கிரக மாற்றங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா ஏற்படுத்தும். நீங்கள் சிம்பிளாக சொல்லணும்னா அமாவாசை அன்னைக்கு அலை ஓங்கி அடிக்குது கடலில். சந்திரன் எங்கே இருக்குது? சூரியன் சந்திரனை மறைக்கிறார், அது அமாவாசை. நேர்கோட்டில் சூரியன் சந்திரன் வந்தால் அமாவாசை. அலை இங்கே இருக்குது, எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி இங்கேயே அடிக்குது. அப்போ கிரகங்களுடைய பாதிப்பு நேரடியாக இந்த பிரபஞ்சத்தின் மேல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஜோதிடம் பொய்யா மெய்யாங்கிறதுக்குள்ள கொஸ்டினே இல்லாமல் போகுது. நம்ம கண்ணுக்கு நேரம் பார்க்குறோம், அங்கே சந்திரன் அதையும் பார்க்குறோம். மே மாதம் ரொம்ப வெப்பமாக இருக்குது, சூரியன் கடுமையாக அடிக்கிறது. டிசாஸ்டர் வருமா 2026னா அதுக்கு நம்ம முதல்ல என்ன பார்க்க வேண்டியதாக இருக்குது? ரோகிணி நட்சத்திரத்தில் தான் இந்த ஆங்கில புத்தாண்டு என்பது தொடங்குகிறது. அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம். சந்திரன் அப்படின்னா பிளானட் ஆஃப் லைட், சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள்னு சொல்லுவோம். அப்போ உச்சம் பெறக்கூடிய சந்திரன் காலபுருஷ தத்துவம்னு ஜோதிடத்தில் ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுபடி பார்க்கும்போது ரிஷபம் என்பது 2ஆம் இடம், தனஸ்தானம்னு சொல்லுவோம், பொருளாதாரத்தை குறிக்கிற இடத்துல. அங்கே ரோகிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன் நீர் நிலையை குறிக்கக்கூடிய கிரகம்.
மூமெண்ட்டை குறிக்கக்கூடிய கிரகம், வேகத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அவருடைய நட்சத்திரத்தில் நீர்நிலையை குறிக்கக்கூடிய அவர் உச்சம் பெற்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்தியாவில் பெருசாக இல்லைனாலும் உலக அளவில் இருக்கலாம். சவுத் ஏஷியன் கண்ட்ரிஸ், தெற்காசிய நாடுகளில் பூகம்பம் காரணமாக இந்த மிகப்பெரிய அளவில் வெள்ளங்கள், மிகப்பெரிய அளவில் நீர் நிலை பாதிப்புகள் கண்டிப்பாக வரக்கூடும். சுனாமியே கிட்டத்தட்ட இந்த ஸ்ட்ரக்சரில் வர்றது தான். அப்போ அதையும் சேர்த்து சொல்கிறீங்களா என்ன? அதாவது சுனாமிங்கிற பேரே நமக்கு 2004க்கு பிறகு தான் தெரியும். அதுக்கு பேர் நம்ம வைக்க தெரியல. அது பல தடவை இதுக்கு முன்னாடியும் வந்திருக்கு. எல்லார் வாயிலையும் சுனாமி சுனாமி 2003 வரைக்கும் யாருக்கும் தெரியாது. 26 நினைக்கிறேன், நான் நினைவு சரியாக இருந்ததுன்னா டிசம்பர் 2004 டிசம்பர் 26க்கு பிறகு தான் சுனாமினா என்னன்னே தெரியும். ஆக இந்த வெள்ளங்கள் மிகப்பெரிய அளவிலான சேதங்களை ஏற்படுத்தும் உலக அளவிலே அப்படிங்கிறது இருக்கு. கன்ஃபார்ம்டாக இந்தியாவிலேயே கூட நீங்கள் நார்த் ஈஸ்ட், இப்போ ஒரு அசாம் போன்ற, மணிப்பூர், திரிபாலா போன்ற மாநிலங்கள், அல்லது நார்த் சைடே கூட, இப்போ கேதார்நாத்தில் பார்த்தீங்கன்னா 2015 மிகப்பெரிய வெள்ளம் வந்தது. அந்த மேப்பையே மாற்றி அமைச்சது. அந்த மாதிரியான வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றளவிலும் உத்தரகாண்ட் மாநிலத்தில் பத்ரிநாத், கேதார்நாத் போகக்கூடிய யாத்திரிகள் பயப்படக்கூடியது. நீங்கள் போனீங்கன்னா தெரியாது, காரில் போகும்போது மேலே பார்த்துக்கிட்டே போவாங்க, கல் எப்போ விழ போகுதுன்னு. ஆகையினால இந்த அமைப்பில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய குடிமக்களும் கூட இப்படி தான். நீங்கள் பிரயாக்ராஜ், சோன் பிரயாக் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே பயத்தோடு தான் மக்கள் தினசரி வாழ்க்கையை மேற்கொள்கிறாங்க. என்னைக்கு பத்தர் விழும், பத்தர்னா இந்தியில் கல், அது எப்போ தலையில் விழும் அப்படிங்கிற பயத்தோடு தான் மக்கள் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த இயற்கை சீரழிவுகள் என்பது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிறது. 2026ஆம் ஆண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய தாக்கங்கள், நீர்நிலை சம்பந்தப்பட்ட தாக்கங்கள், பூமி பிரளயம் அதாவது எர்த்குவேக், அது மாதிரி வரக்கூடிய தாக்கங்கள் இந்தியாவை விட வெளிநாட்டில் அதிகமாக இருக்கும், தெற்காசிய நாடுகளில் அதிகமாக இருக்கும். அது மாதிரி வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் கனடா, லண்டன் போன்ற நகரங்களில் இந்த பூமி அதிர்ச்சி போன்ற இல்லை பிரச்சனைகள், ஃப்ளட்ஸ், லண்டன் ஃப்ளட்ஸ்ன்னு கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு 2026 கண்டிப்பாக உண்டு. பிலிப்பைன்ஸ் நாட்டில் நீங்கள் எப்போவுமே அங்கே ஃப்ளட்டு தான். நீங்கள் மிகப்பெரிய அளவிலான நீர்நிலை தாக்குதல்கள் அங்கே வரக்கூடிய வாய்ப்புகள் 2026 உண்டு. ஓகே, கிட்டத்தட்ட சொல்லணும்னா 2026 தண்ணியில் கண்டம். ஏன்னா சந்திரன் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணம். ஓகே, ஏன்னா நீங்கள் தண்ணின்னு சொல்லும் போதெல்லாம் என் மைண்ட் எங்கே போகும்னா, நவம்பர் டிசம்பர் வந்தாலே சென்னைக்கு தண்ணியில் கண்டம்னு சொல்லுவோம். அடுத்த வருஷமும் டிசம்பர்னு ஒரு மாதம் வரும், நவம்பர் ஒரு மாதம் வரும். சென்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள் சார், தண்ணியால் ஏதாவது எகெயின் பிரச்சனை வருமா நம்மளுக்கு? விளையாட்டாக சொன்னால் சென்னைக்கு தண்ணி வந்தால் தண்ணிக்கு தான் கண்டம். அதாவது சென்னையில் தண்ணி வர்றதே பெரிய விஷயங்கிறாங்க. இப்போ மழை இல்லைன்னு சொல்லி நம்மலாம், நீங்கள் 80களில் இருந்தீங்கன்னா தெரியும், 90கள்லாம் பார்த்தீங்கன்னா மழையே இல்லை, வறண்டு போச்சு. இனிமே 5 வருஷம் கழிச்சு தண்ணி கிடைக்காது, மக்கள் வாழ முடியாது 10 வருஷம் கழிச்சுன்னு என் கண்ணு முன்னாடி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி 30 வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. 25 லட்சம் பேர் குடியிருந்த சென்னையில் இன்னைக்கு 1.5 கோடி பேர் குடியிருந்தா தாங்குமா? நான் பார்த்த சென்னை, மெட்ராஸ் 25 லட்சம் பேர் தான் குடியிருக்காங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வெளியே வந்தால் ஆளையே பார்க்க முடியாது. 5 மணிக்கு மேலே சேனல் 1 திரைப்படம் தூர்தர்ஷனில் போயிடும். வெள்ளிக்கிழமையான ஒளியும் மொழியும் பந்து மாதிரி இருக்கும், பாரத் பந்து மாதிரி இருக்கும், ஒருத்தரும் வெளியில் இருக்க மாட்டாங்க. அந்த வாழ்க்கையில் அவ்வளோ மக்கள் தொகை கம்மியாக இருந்த இந்த ஊரில் காலத்துடைய கோலம் யாரும் தடுக்க முடியாது. சேஞ்ச் இஸ் பர்சிஸ்டன்ட். இப்போ வடநாடுகள்லேருந்து நிறைய பேர் குடிபெயர்ந்து இங்கே, பல பேர் இங்கே உள்ள மக்கள் தொகையும் மாற, ஆப்வியஸ்லி நீங்கள் 25 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆள் இருந்த இடத்துல 6 பேர் இருந்தீங்கன்னா, அப்போ நீங்கள் வீடு அவங்களுக்கு எங்கே கொடுக்குறது? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நேச்சுரலாக ஏரிகளில் போய் வீடு கட்டுறீங்க, குளத்தை அழித்து வீடு கட்டுறீங்க, நீர் தங்கக்கூடிய இடத்துலலாம் வீடு கட்டுறீங்க. நீர் எங்கே போகும்? இப்போ அதை நம்ம டிசாஸ்டர்னு சொல்கிறோம். அப்போ நடக்கும்ன்றீங்க? கண்டிப்பாக வரும். ஏன்னா கண்டிப்பாக ஏன் வரும்னா, நீங்கள் வானிலை அறிக்கை நீங்கள் வருஷம் இப்போ நீங்கள் 2023 பாருங்கள், ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சு. மெட்ராஸில் வெள்ளம் வரத்துக்கு இயற்கை சீரழிவு வந்தால் தான் காரணமா?
வெறும் 2 மணி நேரம் மழை போகும். ஓகே. மெட்ராஸில் வெள்ளம் வரணும்னா 2 மணி நேரம் மழை இருந்தால் போதும். அது என்னமோ பணக்காரங்க இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் வரமாட்டேங்குது, ஏழைகள் இருக்கக்கூடிய குடியிருப்புகள்லேயே இந்த மழை வருது. என்னன்னே தெரியல. கட்டமைப்பே அப்படிதான் அமைச்சிருக்காங்க. பணம் இல்லையா உனக்கு வெள்ளம் வரும். அதாவது ஃப்ரண்ட் லைன் சோல்ஜர்ஸ் மாதிரி முதல்ல நீ சாவு, அதுக்கப்புறம் பின்னாடி மற்றவங்க பார்த்துக்கலாம். தண்ணி போடலாம், தப்பு இல்லை. பணம் இல்லையா 9:30 மணிக்கு வீட்டுக்கு போய் படுத்துடணும். நீ உள்ளது தானே, நான் ஒன்றும் புதுசாக சொல்ல. புரியுது. சட்டங்கள் என்னவோ அதான் சொல்கிறேன். அந்த வெள்ள நீர் பிரச்சனைகள் ஏன் இப்படி நடக்குதுன்னா, நீங்கள் இது வெள்ளம்ன்றதா நான் பார்க்கல, டிசாஸ்டராக நான் பார்க்கல. என்னுடைய தனிப்பட்ட பார்வையில் எல்லா நீர்நிலைகளும் அப்பார்ட்மெண்ட் கட்டியாச்சு, வீடு வந்தாச்சு. தண்ணி எங்கே போகும்? அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே தான் போகும். நீங்கள் 10 அடி உயர்ந்து கட்டினானே, 20 அடி உயர்ந்து கட்டினானே, அது ஒரு லிமிட் தான். நீங்கள் அந்த அளவு, அந்த தண்ணி இருக்கக்கூடிய அளவு வந்து ஒரு 4 கிலோமீட்டர் ஏரி இருக்குன்னு சொன்னால், அதில் 3 கிலோமீட்டருக்கு அப்பார்ட்மெண்ட் கட்டிங்கன்னா மிச்சம் 3 கிலோமீட்டர் தண்ணி எங்கே போகும்? அப்போ ஃப்ளட் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக உண்டு. அதற்கான ஆயத்த பணிகளில் புது அரசாங்கம் வந்து ஈடுபட வேண்டும். ஓகே, சூப்பர் சார். இந்த காலபுருஷ தத்துவம்லாம் நடுவில் சொன்னீங்க, அதில் 10ன்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்ணீங்க. அது நியூமராலஜி கூட கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னாக்கா, நம்ம சிட்டரி கட்டின வகையில் 2026 கூட்டினா மொத்தமாக 10 வந்து நிற்குது. 10ன்ற அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு ஒரு ராசியை சொல்கிறது அந்த மகர ராசி நீங்கள்லாம் சொல்லுவீங்க, அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாருமே. ஸோ 2026க்கும் மகர ராசிக்கு ஏதாவது பர்சனல் கனெக்ட் இருக்கா என்ன? அதாவது அது 10ன்னு எடுக்கக்கூடாது, 0க்கு மதிப்பு கிடையாது, 1ன்னு எடுக்கணும். ஓகே. அப்போ மேஷம்னு வரும். காலபுருஷ தத்துவத்துக்கும் நியூமராலஜிக்கும் கனெக்ஷன் கிடையாது. முதல்ல நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாஸ் பீப்புளுக்கு ஜோதிடம் அப்படின்னா அது ஒரு மாய தந்திரம் அப்படிங்கிற அளவில் தான் புரிதல் இருக்கு. ஜோதிடம் என்பது விஞ்ஞானம், அது மேஜிக் அல்ல. அது வந்து நம்ம சுவிட்சை போட்டால் லைட்டு வரா மாதிரி வராது. அது ஒரு விஞ்ஞானம். அது என்ன விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை பண்ணணும். அதுதான் ஜோதிடம். மக்கள்கிட்ட, பல மக்கள்கிட்ட, பெருவாரியான மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய புரிதலானது, எனக்கு ராசி நல்லா இருந்தால், எனக்கு என்னுடைய ஜாதகம் நல்லா இருந்தால், நான் வேலை செய்யலைனாலும் நல்லா இருப்பேன் அப்படிங்கிற புரிதல் இருக்கு. நான் அதை தெளிவுபடுத்தணும். இந்த கேள்விக்கு சம்பந்தப்பட்டது தான். ராசி நல்லா இல்லைன்னா நான் நல்லா உழைச்சாலும் நான் நல்லா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல தவறான புரிதல் அது. ஒருத்தருக்கு ராசி எவ்வளோ நல்லா இருந்தாலும் 6 கிரகம் உச்சம் வேலை செய்யவே இல்லை அப்படின்னா பிச்சை தான் எடுக்கணும். ஒருத்தருக்கு ராசியில் 6 கிரகம் நீச்சம் கடுமையான உழைக்கிறாருன்னா அந்த உழைப்பிற்கேற்ற கூலி கிடைக்கும். தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இந்த புரிதலை மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். மந்திரத்தில் மாங்காய் விழாது, அப்படி ஒரு விஷயமே இல்லை சார். சைனீஸ் ஜோடியாக் சைன் ஒரு வருஷம் பிறக்கும் போதும் அவங்கள தள்ளி பிறக்கணும்னு வச்சுக்கோங்க, ஃபெப்பு போல் அவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக ஒரு வருஷமும் ஒரு உயிரினத்தோடு கனெக்ட் பண்ணுவாங்க சார். இந்த முறை 2026 பார்த்தாக்கா ஃபயர் ஹார்ஸ், அதாவது நெருப்பு குதிரை, இதை வச்சு சொல்கிறாங்க சார். இதை இந்த நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க இந்த கேலண்டர் இருக்குல்ல, இதோடு பொறுத்து இவங்களால சொல்ல முடியுமா பலன்? அதாவது சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் போது குதிரை மற்றும் நெருப்பு, ஏன்னா சூரியன் வந்து 7 ரதம் பூட்டிய இதில் தான் பிரயாணிக்கிறார். இந்த ஆண்டு வெப்பமும் அதிகமாக இருக்கும், நிச்சயம் இருக்கும். நீங்கள் 2024 நவம்பர் டிசம்பரை கம்பேர் பண்ணும் போது 2025 நவம்பர் டிசம்பரில் குளிர் வந்து கம்மியாக தான் இருக்குது, புழுக்கம் அதிகமாக இருக்குது. இந்த வெப்பம், அந்த வெப்பத்துடைய சூழ்நிலையை காமிக்குது. நிச்சயம் 2026ஆம் ஆண்டு கர்ஜிக்கும் அந்த குதிரை வந்து எப்படின்னா, ஆதித்யன் ஓட்டக்கூடிய அந்த தேரில் இருக்கக்கூடிய 7 ரதத்தில் இருக்கக்கூடிய குதிரை எப்படி வந்து நெருப்பு பிழம்பிலிருந்து வந்து பிரயாணம் செய்கிறாங்களோ, அதே மாதிரி பலதரப்பட்ட உலகத்தில் சுற்றி உள்ள, நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தில் மிகப்பெரிய பொருளாதார நிலை மாற்றங்களை குறிக்கும். அதாவது ஏற்றமா இருக்குமா இறக்கமா இருக்குமா? கண்டிப்பா ஏற்றமாக இருக்கும். ஏற்றமா இருக்கு கேட்கறதுக்கு. பொருளாதார நிலையில லிக்விடிட்டி என்று சொல்லக்கூடியது, இந்த புல் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க, ஷேர் மார்க்கெட்லாம் மிகப்பெரிய அளவில் உயர்றது. கடந்த ஆண்டு நீங்க கோவிட் கொரோனாக்கு பிறகு நம்ம எல்லாரும் நினைச்சது தான், உலகமே முடிஞ்சுதுடா, வர்த்தகமே முடிஞ்சுதுன்னு. ஆனால்
கோவிடுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வாழவே ஆரம்பித்தாங்க. குறிப்பாக ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க நிறைய பேர் ஃபார்மசின்னு இல்லை, என்னுடைய வாழ்க்கையே முடிஞ்சுது அப்படின்னு நினச்சவங்க கோவிடுக்கு அப்புறம் அந்த வியாபாரம் வந்து பன்மடங்கு உயர்ந்ததை நம்ம பார்த்தோம். வேகமாக நீங்கள் சூப்பர் மார்க்கெட் வியாபாரமாக இருக்கட்டும் அல்லது துணிக்கடை வியாபாரமாக இருக்கட்டும், ஆனால் ஒரு வருஷம் ஆச்சு துணி வாங்கின்னு போய் 9 துணி வாங்கிட்டு வந்தவங்களாம் இருக்காங்க. அந்த ஸ்பெண்டிங் கேப்பபிலிட்டின்னு சொல்லுவாங்க. பல பேர் வேலை இழந்தது உண்மைதான், பல பேர் பிரச்சனைக்கு உண்டானது உண்மைதான், வீடுகள் பறி போனது, உயிர் போனது எல்லாம் உண்மைதான். ஆனால் இது ஒரு ஃபில்ட்ரேஷன்னு சொல்லக்கூடியது. எப்போவுமே சுழற்சி முறையில் மிகப்பெரிய பேராபத்துக்கள் பேரழிவுகள் வந்து சுழற்சி முறையில் மனிதர்களுடைய உயிரையும் சரி இந்த உலகத்தை இயக்கக்கூடிய சிஸ்டமும் சரி எல்லாமே ஃபில்டர் ஆகும். ஆனால் இதில் ஒன்று தான் சார் குழப்பம். இப்போது ஏற்கனவே பேண்டமிக் ஒன்று பார்த்துட்டோம், கொரோனா வைரஸ். ஆனால் அப்போ யாருமே பெருசாக அதை கணிச்ச மாதிரி தெரியல. இப்போ திரும்ப ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குறேன். 2026 கொரோனாவில் ஒரு புது வேரியண்ட்னா வர வாய்ப்பு இருக்கா, இல்லைனா புதுசாக ஒரு நோய் தொற்று பெருக்கெடுக்க வாய்ப்பு இருக்கா சார்? பேண்டமிக்கை பார்ப்போமா அகைன்? பெருக்கெடுக்க வாய்ப்பு இல்லை, புதிய நோய் தொற்றுகள் வருமா? கண்டிப்பாக வரும். கொரோனா அளவுக்கு சொல்றீங்க? அந்த அளவுக்கு வராது, அங்கே வரலாம். அதாவது பெருத்தெடுக்க ஒரு மிகப்பெரிய அளவில் மாஸ் பேண்டமிக் அப்படின்னு வர இனிமேல் வாய்ப்பு. நல்ல விஷயம் சொன்னீங்க சார். கொரோனா அளவுக்கு ஒரு பெரிய தலைவலியை பார்க்க மாட்டோம், வரமா. சூப்பர் சார். சார் அப்புறம் நம்ம தண்ணியை பற்றி பேசுகிறோம், எர்த்குவேக்கை பற்றி பேசுகிறோம், இது கூடவே எரிமலையை பற்றி நம்ம பேச தவறிடும் பல முறை. வாக்கானோம் அது சைலண்டாக இருக்கிற வரையும் கண்டுக்க மாட்டோம், வெடிக்க ஆரம்பிச்சா பதற ஆரம்பிச்சோம், ஐயோ நெருப்படா அப்படின்ட்டு. 2026 எரிமலை வெடிப்பு சார்ந்த நிகழ்வுகள் பெருசாக நடக்க வாய்ப்பு இருக்கா? ஆஸ்திரேலியா சுற்றி இருக்கக்கூடிய கான்டினென்ட்ஸில் அண்டு நம்ம இந்தியாவுக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய தெற்காசிய நாடுகளில் இந்த வால்கேனோ எரப்ஷன் வந்து நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இருக்குது. 2026 தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வருஷமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இயற்கை சீற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்தியாவில் பாதிப்புகள் கம்மியாக இருக்கும். இப்போது தாக்கம் அப்படிங்கிறது ஒன்று, அதோடைய பாதிப்புங்கிறது ஒன்று. சில சமயம் கம்மி தாக்கம் இருந்தாலும் பெரிய பாதிப்புகளை உண்டாக்குது. இப்போ கொரோனாலாம் சாதாரணமாக கேரளாவிலேருந்து ஒருத்தர் வந்து இறங்கினார், ஒரு கோவிடுன்னாங்க. இந்தியா முழுக்க அது கோவிட் இப்படி பரவும் இப்படி பண்ணணும்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரியான அளவில் இருக்குமே தவிர பெரிய அளவிலான தாக்கங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி, பாதிப்புகளும் பெரிய அளவில் இந்தியாவில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. இதை கேட்குறப்ப பெருமூச்சு விடுது சார். ஆனால் ஜப்பான் நினைக்கிறப்போ ஒரு வருஷமாக கவலையாக இருக்கும். ஏன்னா ரிங் ஆஃப் ஃபயர் கான்செப்ட் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். ஜப்பானில் மட்டும் நிலநடுக்கங்கள் நிமிஷம் அடித்து போட்டு தள்ளும் அந்த மக்களை. இன்னொரு பக்கம் சுனாமி ஆழிப்பேரலே தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பாங்க. வருஷம் கஷ்டப்பட்டு இருக்க ஜப்பான் மக்கள் 2026 ஒரு பெரிய நிலநடுக்கம் பூகம்பம் அளவுக்கு ஒரு பெரிய சுனாமி ஆழிப்பேரலே சந்திப்பாங்களா? கண்டிப்பாக சந்திப்பாங்க. கண்டிப்பாகவா? இதில் எர்த்குவேக் நீங்கள் சொன்னபடி பெரிய அளவிலான பூகம்பங்களில் ஜப்பான் வந்து முதலிடம் பிடிக்கும். அது எப்படி இந்த நவம்பர் டிசம்பர் மாதம் அளவில் சொல்கிறீங்களா, இல்லை வருஷம் ஆரம்பித்த உடனே? இல்லை, ஒரு ஜூன் ஜூலை வாக்கில், அது மே மாதத்துக்கு பிறகு ஒரு செப்டம்பருக்குள்ள பெரிய நிலநடுக்கங்களில் ஜப்பான் நாடு கண்டிப்பாக பேரழிவை சந்திப்பார்கள். ஓ மை காட். ஏன்னா அங்கே இருக்க சில பேர் இதை கணிக்கிறாங்க, அந்த கவர்மெண்ட் அலர்ட்டாக இருக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இன்னும் ஷாக்கிங்காக இருக்குது சார். எங்கே இருக்க ஜப்பானை பற்றி பேசிட்டோம், நம்ம தொப்புள் குடி உறவுகள் ஸ்ரீலங்கா இலங்கை மக்கள் அவங்கள பற்றி பேசணும். சமீபத்தில் பார்த்துருப்பீங்க இலங்கை எந்த அளவுக்கு அந்த நீரில் மூழ்கினாங்க அப்படின்ட்டு. கடல் நீரால் இல்லை, மழை பெஞ்சு அந்த ஃப்ளட்டு நீர் சேர்ந்து இலங்கை 2026 இது போல் டிசாஸ்டர்லேருந்து தப்பிக்குமா? இலங்கையில் பெரிய சீரழிவுகள் 2026 இருக்காது, அது ஒரு நல்ல செய்தி அவங்களுக்கு. இருந்தாலும் பொருளாதார பின்னடைவுகளை நோக்கி தான் பயணப்பட்டு இருக்காங்க. திரும்பவுமா? கண்டிப்பாக. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கம் மாறினா கூட அரசு இயங்கக்கூடிய வகைகள் மாறலை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பருப்பு, இங்கே தோரம் பருப்பு 1 கிலோ 300 ரூபான்னு வச்சுக்கோங்க. இலங்கைக்கு போனீங்கன்னா 900 ரூபா விற்கிது. அப்போ அத்தியாவசிய பொருட்களுடைய விலை எந்த நாட்டில் ஏறுதோ இன்ஃப்ளேஷன் அங்கே அதிகமாக இருக்குன்னு சொல்லணும். இலங்கை அந்த முந்தைய அரசுகள் செய்த தவறின் காரணமாக நடுவில் கொஞ்சம் நல்லா வந்தாங்க. அப்போ ரணில் விக்ரமசிங்கே அவருடைய அரசு இருந்தபோது ஓரளவுக்கு நல்லா அவரை குணைவு உள்ள வச்சுட்டாங்க. அடுத்தது கம்யூனிஸ்ட் ஆட்சி இருக்கு, ஏகேடி இருக்கு. இப்போ அவர் அனுகுமாரா திசநாயக்கை வந்து நடத்துறாரு. அந்த அரசாங்கத்தில் அவர்கள் எடுக்கக்கூடிய பெரிய அளவில் நாங்கள் மாற்றம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க அரசு. பெரிய அளவிலான மாற்றங்கள் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பார்க்க முடியல. இலங்கை அரசை பொறுத்த வரைக்கும் தற்சமயம் தக்க வைத்துக் கொள்றதுல தான் அவங்க பார்க்குறாங்க, சஸ்டைனபிலிட்டியை தான் பார்க்குறாங்க. முன்னேறணும்னா ரிஸ்க் எடுக்கணும், அந்த மாதிரி கொள்கைகளை அவங்க வகுக்கணும். பேரழிவுகளை நோக்கி பயணப்படக்கூடிய ஆல்ரெடி பேரழிவுகளில் சிக்கி தவிச்சு கொண்டிருக்கக்கூடிய இலங்கை மக்களுக்கு இயற்கையே பஞ்சம் கொடுத்து அவங்களே ஏதாவது ஒரு வழி கொடுத்தா தான் உண்டுங்கிற அளவில் தான் இன்னமும் இருக்குது. 2026 கடவுளின் பொதுவாக
மக்களுக்கு பேரழிவு ஆபத்து அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு நற்செய்தி. ஆனால் அது கூடிய ஒரு பேட் நியூஸை சொல்லிட்டீங்க, பொருளாதாரம் சார்ந்து அடி வாங்குவாங்க அப்படின்ட்டு. ஆமாம், பொருளாதார தாக்கம் என்பது இருக்கும். உலக அளவிலே பொருளாதார மாற்றங்கள் இருக்கும். இப்போ நீங்கள் இந்தியா மேலே அமெரிக்கா கடு விதிச்சாங்க, பல நாடுகள் மேலே அமெரிக்கா பொருளாதார தடை விதிச்சாங்க. நீங்கள் 2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிரியா போர், இந்த காசா, இதோடைய தாக்குதல் உலகம் முழுக்க இருக்குது. நீங்கள் தங்கம் இவ்வளோ விலை ஏறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த உலக போர்லாம் ஒன் ஆஃப் த மெயின் ரீசன். இந்த அமெரிக்க டாலருக்கு உண்டான பிரச்சனைகள், ஏற்ற இறக்கங்கள், அதே மாதிரி உலக அந்த அன்ஸ்டெபிலிட்டின்னு சொல்லுவாங்க. உலக அளவில் வந்து வர்த்தகம் வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டதன் காரணமாக தான் இதெல்லாம் ஏறிட்டு இருக்குது. ரெண்டாவது, இந்தியா ஓரளவுக்கு சஸ்டெயின் ஆகிறதுக்கு காரணமே இங்கே ஸ்மால் ஸ்கேல், மீடியம் ஸ்கேல், லார்ஜ் ஸ்கேல் என்டர்பிரைசஸ் அப்படின்றது அரசாங்கம் ஒவ்வொரு செக்ஷன்லையும் மத்திய அரசாங்கம் அதற்குண்டான அந்த ஃபோக்கஸை கொடுத்து அவங்க நடத்துறதுக்கு உண்டான பயனால தான் ஓரளவுக்கு சஸ்டைனபிலிட்டி இங்கே தாங்குது வியாபாரம். இல்லைன்னா இங்கேயுமே அந்த பாதிப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். இப்போ அமெரிக்கா வந்து மோடியெல்லாம் எதிர்த்து டாலரே நான் மாற்ற மாட்டேன் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லியும் கூட தாக்கு பிடிச்சி நின்னாங்க. அதனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சேஃப் ரன் 2026 கண்டிப்பாக 6ஆம் ஆண்டு. ஓகே, இது வந்து பயமுறுத்த சொல்லலை, இது மாதிரி இருக்கும், பார்த்து இப்பயே சூதானமாக நடந்துக்குங்க, அதுக்கான அட்வைஸ் மட்டும். ஓகே சார். சார், அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், நாம் டிசாஸ்டர் அப்படின்னாலே கீழே தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடல்லேருந்து வந்துருமோ, மழை பெஞ்சு வெள்ளம் வந்துருமோன்ட்டு. கொஞ்சம் மேலேயே பார்க்கணும்னு நினைக்கிறேன். வானம் சார்ந்து ஏதாவது ஒரு டிசாஸ்டர் ஈவெண்ட்டோ இல்லை எரிமலை இந்த எரிக்கற்கள் வந்து விடுற நிகழ்வுல சம்திங் ஏதோ ஒன்று வான் சார்ந்து நடக்க வாய்ப்பு இருக்கா? இந்த ஆண்டு 2026 ஆண்டு வானம் சார்ந்த எரிக்கற்கள் விழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் இந்தியாவிலே உண்டு. மேல் நோக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு மத்திய பிரதேஷ் மேலே இருக்கக்கூடிய மாநிலங்களில் இந்த மாதிரி வான் நோக்கி வரக்கூடிய கற்கள் தாக்குதல் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஐயோ, கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி வந்து திடீர் தாக்குதல்கள் ஒரு முக்கியமான இடத்துல வான் நோக்கி வரக்கூடிய தாக்குதல்கள் நடக்கலாம் இந்த ஆண்டு. எப்படி சொல்கிறீங்க? அதாவது ஒரு பெரிய துகள்கள்னு சொல்கிறோம், அதாவது பார்ட்டிகள்னு சொல்கிறோம், காஸ்மிக் பார்ட்டிகள்னு. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இடத்துல வந்து அது பொத்துன்னு விழுந்து அதை தாக்குதல் நடத்தக்கூடிய அமைப்பில் இருக்கு. தாக்குதல் நடத்துறதுன்னா ஒருத்தவங்க நடத்துறாங்கன்னு அர்த்தம் இல்ல, இயற்கையுடைய தாக்குதல். ஓகே, இயற்கையுடைய பேரழிவு அந்த அமைப்பு இந்தியாவில் மத்திய பிரதேஷுக்கு மேலே இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கு. ஓ, இது புதுசா இருக்கு சார். சார், அடுத்து இந்த விமான விபத்துகள். இப்போ அகமதாபாத்தில் நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு விமான பயணம்ன்றது ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. 2026லையும் இப்போ தொடங்க மாதிரி விமான விபத்துகள் கண்டினியூ ஆகுமா? 2026 விமான விபத்துகள் கண்டிப்பாக நடக்கும். இந்தியாவில் 1 அல்லது 2 பெரிய விமான விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் 100% உண்டு. பெருசுனா அகமதாபாத்தில் நடந்த மாதிரி சொல்கிறீங்களா? இல்லை, அதான் பெரிய அளவில்னா நீங்கள் இப்போ 173 பேர் வந்து செத்து போனாங்க. அதாவது லண்டனுக்கு பயணித்த ஒரு குடும்பம் உட்பட அத்தனை பேரும் அந்த விமானத்தில் பயணித்த அத்தனை பேரும் இறந்து போகக்கூடிய வாய்ப்பு. அந்த மாதிரி ஒருத்தர் மட்டும் உயிர் பழிச்சாங்க. இந்தியாவில் 2 விமானம், 1க்கு மேற்பட்ட விமான விபத்துகள் நடந்தாலும் 2 பெரிய விமான விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த 2026ஆம் ஆண்டு. இது வந்து மறுபடியும் இதை வந்து பயமுறுத்தவோ எந்த ஒரு தப்பான நோக்கத்தில் சொல்லலை. விமானம் இயக்கணும் அப்படின்னா நம்ம பியாண்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது நேச்சரில் எப்பவுமே இருக்குது. ஆனால் செய்ய வேண்டிய புரோட்டோகாலை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாலே விமான விபத்துகளில் லட்சத்தில் ஒரு விமானமாக மாற்ற முடியும். சூப்பர் சார், நல்ல விஷயம். சார், அடுத்து போர். நாம் இதெல்லாம் எங்கே நம்ம ஜென்ரேஷனில் பார்க்க போகிற நினைக்கிற விஷயம் போர். ஆனால் அதுதான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல மிடில் ஈஸ்ட்டில் ஆரம்பிச்சாங்க, மிடில் ஈஸ்ட்டில் முடிச்சு அப்படியே போதுன்னா யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் பெருசாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அது முடிவு நோக்கி போகுதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு தெரியல. 2026 போருக்கான ஆண்டமாக இருக்குமா? இல்லை, 2026 சற்று போரெல்லாம் தனியும். கண்டிப்பாக ஒரு சமாதானமான அளவில் வரும். உலகளவில் பொருளாதாரம் முன்னேறும் அப்படின்னாலே அதுதான் நம்ம சொன்னோம். ஜோதிட ரீதியாக தனஸ்தானத்தில் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்திலேருந்து ஆரம்பிக்கிறாரு. அப்போ ஆரம்பிக்கும் போதே தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற ரோகிணி நட்சத்திர சந்திரன் ஆரம்பிக்கிறதுனால முதல் 6 முதல் 7 மாதங்கள் கொஞ்சம் தாக்குதல்கள் இல்லாமல் இருக்கும். அடுத்த பாதி 8 மாதங்களுக்கு பிறகு உலகத்தில் மறுபடி பொருளாதார சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் போரால சொல்றீங்க. ஏன்னா சந்திரன் அப்படின்னா வளர்பிறை 15 நாள், தேய்பிறை 15 நாள். அப்படிதான் பணமும் மேலே வந்து பொருளாதாரம் வளர்வதும் மறுபடி வீழ்வதும் அப்படியான அமைப்புகள் இருக்குது. எஸ்பெஷலி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து டு த டவுன்வேர்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதோடைய தாக்கம் ஆசிய கண்டத்திலையும் ஆஸ்திரேலியா போன்ற கான்டினென்ட்ஸ்லையும் இருக்கும். ஓகே, ஏன்னா இப்போ ரஷ்யா வந்து யூரோப்பில் போய் எதனா போர் ஆரம்பிச்சிட போகிறன்ற பயத்தில் யூரோப் கண்ட்ரிஸ்லாம் இருந்துட்டு இருக்கு சார். அப்படி இருக்கும்போது ரஷ்யாவால் புதுசாக போர் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கா? ரஷ்யாவால் புதுசாக போர் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை.
இல்லை 2026. ஓகே, இது நடக்க தான் பார்ப்போம் சார். சார் அடுத்து நியூக்ளியர் பாம்பு சார். நாம் இது வரைக்கும் மனுஷங்களும் 2 இடங்களில் மட்டும் தான் வெடிச்சு பார்த்துருக்கோம். ஒன்று ஹிரோஷிமா, நாகசாக்கி. இதை தாண்டி பல ப்ராஃபஸிஸில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அணுகுண்டு வெடிக்கும்னு சொல்கிறாங்க. அது டெஸ்டிங்காக வெடிக்குமா, மக்கள் மேலே வெடிக்குமான்னு தெரியல. உங்களோட கணிப்பு 2026? அணுகுண்டு வந்து பெரிய அளவில் வெடிக்கிறதுலாம் உண்டான சாத்தியக்கூறுகள் 2026 கிடையாது. 8 கூட்டு எண்ணிக்கை 1ங்கிற போது கண்டிப்பாக அந்த வாய்ப்புகள் இல்லை. 2026 செகண்ட் கமிங் சார்னு ஏதாவது விஷயம் நடக்குமா? அதெல்லாம் வந்து ஐ திங்க் ரூமர் தான். அந்த மாதிரியாக நடக்க எந்த சாத்தியக்கூறும் இல்லை. இது வெறும் விவாதமே தான். அதாவது ஒரு தேவையில்லாத ஒரு வதந்தியாக. கடவுள் வந்து வருவாருன்னு ஒருத்தர் கணிக்க முடியும்னா அவங்களே கடவுள் தான். ஓகே, கடவுள் வந்து எப்போ வருவார், எங்கே வருவார்ன்றது தலைவர் சொல்கிற டைலாக் மாதிரி அவர் ஆனால் வர வேண்டிய நேரத்தில் வருவார். அது கடவுள் அவருடைய தர்மம். அது அதாவது நம்ம மறுபடி சொல்கிறது அதுதான். தப்பு செய்கிற அத்தனை பேருக்குமே நம்ம தப்பு செய்யும் போது யாரும் இல்லையே, எதுவும் பார்க்கலையே அப்படின்னு நினச்சி பண்ணுறோம். அப்படி இல்லை. அது எல்லாமே விட்னஸ் வந்து அந்த அல்மைட்டி அவர் இருக்கார், பார்த்துட்டு தான் இருக்கார். ஒரு காலத்தில் கர்மா இஸ் அ பூமராங்குன்னு சொல்கிறோம். அதாவது சனி பகவான், அஷ்டம சனி, 7.5 சனி, இந்த காலகட்டங்கள் தான் நம்ம செய்த கர்மாக்கான பலன்களை நம்ம கோத்ரூ பண்ணுறோம். அவ்வளவுதானே தவிர ஆக வதந்திகளை தவிர கடவுள் அந்த பக்தி எல்லாமே சயின்ஸ் சார்ந்தது. ஓகே, இப்போ புனித நூலில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதை நம்ம ஆத்தென்டிகேஷனாக இந்த வருஷம்லாம் எடுத்துக்கவே முடியாது. வரணுன்றதான் வரப்போகிறாங்க. அது வந்து கடவுள் வந்த பிறகுதான் தெரியுமே தவிர. ஓகே, ஏன்னா எப்பவுமே எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர் திருப்பி எதுக்கு வரப்போறாரு? ஓகே, ரைட்டு சார். அப்புறம் இந்த நிறைய ப்ராஃபஸஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க சார். நீங்கள் தீர்க்க தரிசனம் முன்வைக்கிறவங்களாம், உதாரணத்துக்கு பாபா வாங்க, நாஸ்டாடாமஸ் இவங்களாம், அதில் திரும்ப நிறைய பேர் சொல்கிறது ஒருத்தர் வருவார்ப்பா, அவர் மக்களை காப்பாற்றுவார், நல்வழிப்படுத்துவார்னு சொல்கிறாங்க. யார், என்ன மார்க்கம், என்ன இதெல்லாம் இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. அதில் நிறைய பேர் பெருசாக நம்புறது முக்கடல் சங்கமிக்கும் இடத்துலேருந்து ஒருத்தர் தோன்றுவார், அவர் மக்களை வழி நடத்துவார், நல்ல விஷயம் நோக்கி கூட்டு போவார்னு சொல்லுவாங்க. முக்கடல் சங்கமிக்கும் இடம் நம்ம குமரி, அதான் சொல்ல முடியும், கன்னியாகுமரியை. இதை சார் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது எல்லாமே அகைன் நான் வந்து ரூமர்ஸாக தான் நான் பார்க்குறேன். இதில் ஆழமான நம்பிக்கை எனக்கு கிடையாது தனிப்பட்ட முறையில். கடவுள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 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 ஓவியனை கூப்பிட்டு மனித முகங்களை நீ வரைஞ்சு கொடு, உனக்கு ஒரு மனித முகத்துக்கு 1 லட்சம் இல்லை 1 கோடி தரேன் அப்படின்னா, அந்த உலகத்திலே சிறந்த ரவிவர்மாவோ இல்லை பிகாசாவோ போன்ற ஓவியர்கள்ட்ட கொடுத்தா கூட 10 லட்சம் முகங்களை வரைவாங்களா, 1 கோடி முகங்களை வரைவாங்க. கடவுள் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எவ்வளவு அந்த கிரியேஷனுடைய அந்த டெப்த் அண்ட் விட்த் வந்து அன்லிமிட்டட். அது 800 பில்லியன் பீப்புள் இந்த உலகத்தில் வந்து மறைஞ்சிட்டாங்க. இப்போ 1000 பில்லியன் பீப்புள் வந்து வாழ்கிறாங்க. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், சரியான நம்பராக இருக்கக்கூடிய அவசியம் இல்லை. அடுத்து ஒரு 1200 பில்லியன் வர போகிறாங்க அப்படின்னா அத்தனை பேரோட முகமும் அதே 2 கண்ணு, 1 மூக்கு, 1 வாய், 2 காது, ஆனால் வேற வரைகிறார். இந்த கிரியேஷனுடைய ஆழம், அதோடைய வீச்சு, அது வந்து நம்மளால் யோசிக்க முடியாது. அதனால் கடவுள் வந்து இந்த இடத்துல திரிவேணி சங்கமத்தில் வந்துடுவார், அது வந்துடுவார், இது வந்துடுவாருங்கிறதுலாம் ஒரு பெயர் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ அல்லது ஒரு பரபரப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம். அது வந்து கேட்குறவங்க கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். ஏன்னா இந்த காலத்தில் கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட்ஸ் தான் அதிகமாக கேட்குறாங்க. ஆனால் உண்மை என்பது தழைச்சி நிற்கும். இப்போ 10 நிமிஷம் 15 வருஷம் கழித்து இந்த வீடியோவை பார்த்தா கூட இவர் உண்மையை தான் பேசியிருக்காருன்னு தோணும். நம்ம பொய்யை சொல்லிட்டு போனால் ஒரு கான்ட்ரவர்சிக்காக அவங்களுக்கு வந்து இன்னைய நேரத்துக்கு அது சிறப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கலாம். அதில் உண்மை இல்லைன்னு தெரிஞ்சுன்னா மறுபடியும் வரமாட்டாங்க வியூவர்ஸ். ஸோ எப்போவுமே வந்து கடவுள் உதிக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு ரகசியமாக தான் இருக்கும். அது யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. ஓகே, சூப்பர் சார். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் சார், இந்த ஏலியன்ஸ் இதில் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? இந்த கிரகத்தில் நம்ம உயிரோடு இருக்கோம்னாக்கா இன்னொரு கிரகத்தில் ஏதோ ஒரு உயிர் இருக்கலாம், நம்பிக்கை இருக்கா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்டிப்பாக இருக்குது. சூப்பர். பூமிக்கு ஏலியன்ஸ் வருவாங்கன்னு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ஏலியன்ஸ் இருக்குப்பான்னு எவிடன்ஸ்லாம் கொண்டு வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. அது நம்புற மாதிரியே பெருசாக இல்லைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சொல்லுங்கள், 2026 வேற்று கிரக வாசி தொடர்பு ஏதாவது ஒன்று பூமி சார்ந்து நடக்க வாய்ப்பு இருக்கா சார்? என்னுடைய ஆழமான நம்பிக்கையில் தற்பொழுதே வந்து வேற்று கிரக வாசிகள் உலகத்தில் இருக்காங்க, இந்த பூமியில் இருக்காங்க. ஓ, கண்டிப்பாக இருக்காங்க. நீங்கள் ஜாதகம்லாம் பார்க்குறீங்களா நிறைய கட்டங்கள்லாம் வச்சு, மனுஷனுக்கு ஓகே ரைட்டு புரிஞ்சிக்க முடியுது. இது போல் ஏலியன்ஸ் வச்சு உங்களால் சொல்ல முடியுமா? அதுதான் சொல்கிறேன். அதாவது வேற்று கிரக வாசிகள் எல்லா இப்போ அந்த உலகத்தில் கூட நம்மளால கூட இருக்கலாம். ஓகே, ஸோ இது எப்படின்னா ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சப்ஜெக்ட். நம்ம எப்போவுமே சயின்ஸை ஈக்குவேட் பண்ணியே, லாஜிக்கை ஈக்குவேட் பண்ணியே எல்லாத்தையுமே பார்ப்போம். நம்ம அப்படி தான் பார்ப்போம். ஒரு சுருக்கமாக ஒரு சம்பவம் சொன்னான், லாஜிக்கை ஈக்குவேட் பண்ணாமல் பல விஷயங்கள் இங்கே இருக்குது. ஆனால் அதுலேயுமே ஒரு லாஜிக் இருக்கும், நமக்கு புரியாது. அவ்வளோதான். ஸோ நான் என்னடா ஒரு நடிகர் மாதிரி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். இல்லை, அதாவது
என்னன்னா இப்போ என்னுடைய தந்தை இறந்த அன்னைக்கு அவருடைய அந்த பிணம் அங்கே வச்சுருக்கோம். நான் அங்கே நான் அவர் பக்கத்தில் கீழே படுத்துருக்கேன், அவர் பாக்ஸுக்குள்ளே படுத்து வச்சுருக்கேன். என்னுடைய சொந்தக்காரர்கள்லாம் ஒரு அறையில் போய் தூங்குறாங்க. என் வாழ்க்கையில் என்னுடைய சொந்த அனுபவத்துலேருந்து சொல்கிறேன், எனக்கு அந்த கனவு மேலே நம்பிக்கை, கனவு சாஸ்திரம் மேலே நம்பிக்கை, கனவு எனக்கு வந்ததே கிடையாது. நான் வாழ்க்கையிலேயே எடுத்திங்கன்னா 2 அல்லது 3 கனவு தான் வந்திருக்கும். அப்போ தூங்கி கூட இருக்கும்போது ஒரு 12 மணி வரைக்கும் இது பண்ணிவிட்டு 1 மணிக்கு மேலே தூக்கம் வருது, கண்ணை மூடி தூங்குறேன்னா அவரோட பக்கத்துலேயே தூங்குறேன். ஒரு 4:30 மணி போல் அவர் பாக்ஸ்லேருந்து எழுந்துக்கிறார் கனவுல. ஐயோ. எழுந்து சேரில் உட்காந்துட்டு அவர் எப்போவுமே போடுற அந்த வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டிட்டு, என்னடா எனக்கு எல்லாம் உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னொடனே டப்பாவில் வச்சிட்டிங்களா, இங்கே பார் கையெல்லாம் பார் நல்லா இருக்கு பார் அப்படிங்கிறாரு. ஸோ நான் போய் என்ன கையை நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கில் போய் கையை தொட்டு பார்க்குறேன், அந்த கனவு மறையுது. இந்த கனவு மட்டும் ஒரு 8K அல்ட்ரா ஹெச்டி, அவ்வளோ கிளாரிட்டி. அதற்கு பிறகு இன்னைய வரைக்கும் என் தந்தையை நான் கனவுல பார்த்ததும் கூட கிடையாது. இது கதை அல்ல, சத்தியமான உண்மை. ஸோ நமக்கு தெரியாத டைமென்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ அதை தான் நம்ம சொல்கிறோம், 5 பூதங்கள் தான் நமக்கு தெரிஞ்ச டைமென்ஷன். நமக்கு தெரியாதது சப்டில் சென்சஸ்ன்னு சொல்லக்கூடிய டைமென்ஷன்ஸ் நிறையா இருக்குது. உயிரும் கூட இந்த மாதிரி நம்ம இறந்து போன உடலை விட்டு பிரிஞ்சு அதுக்கு ஞானம் இல்லாமல் உடலில் திருப்பியும் சேர்கிறதுக்கு முயற்சி பண்ண தான் ஆத்மா சாந்தி ஆத்மா சாந்தின்னு சொல்கிறோமே. அப்போ ஞானமற்ற ஆத்மா அதுக்கு சாந்தி கிடைக்காம அலையுது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதனால் எல்லா டைமென்ஷனும் இருக்குது. இந்த வேற்று உலக வாசிகள் இன்றும் இந்த பூமியில் இருக்கிறார்கள் என்பது சத்தியமான உண்மை. அதே மாதிரி நம்மளுடைய மனிதர்கள் கூட வேற்று உலகத்தில் இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்கு. புரியுது சார். நிறைய கேள்விகள் கேட்டேன், எல்லா கேள்விகளுக்கும் வெளிப்படையாக பதில் சொன்னவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். மிக்க நன்றி.